ஹரே கிருஷ்ணா, மாதாஜிஸ் பிரபுஜிஸ். பிரபுஜிஸ் இல்லை, யாருமே இல்லை, மாதாஜிஸ் தான். ஹரே கிருஷ்ணாமா. பிரபு எல்லாருக்கும் மாயாப்பூர் போயிருக்காங்க. கரெக்ட் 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 கிருஷ்ணமூர்த்தி பிரபு மாயாப்பூர்ல. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்தி ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादि पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறது ப்ரேயர் ஆரம்பிச்சாச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு சாப்டர் 2 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி அது ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடுறேன். அது சாப்டர் 2 படிக்கிறதுக்கு முன்னுரை என்ன படித்தோம்? பக்தி யோகத்தின் முழுமையான விளக்கம்ங்கிறத முன்னுரையில் படித்தோம். அறிமுகத்தில் என்ன படித்தோம்? பக்தி யோகம் எல்லா யோக முறைகளிலும் உயர்ந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். ஆன்மா நிரந்தரமானது, உடல் தற்காலிகமானது. அது பகவத்கீதை 2nd சாப்டர்லேருந்து படிச்சுட்டு வரோம். அது நல்லா ஞாபகம் இருக்கணும் உங்களுக்கு. இப்போ இன்றைக்கி அத்தியாயம் 1 போன வாரம் படித்தோம். போன வாரம் அது படித்ததில் என்ன? துன்பங்களை நீக்கும் பாவ விளைவுகளையும் மன துயரங்களையும் குறைக்கிறது எது? நம்ம பகவானுக்கிட்டக்க தூய பக்தி இருந்ததுன்னா இதெல்லாம் குறைக்கும். துன்பங்களை குறைக்கும், அனைத்து நன்மைகளையும் தரும், மகிழ்ச்சியை அளிக்கும், மிக அரிதானது, மோட்சத்தையும் மீறியது, கிருஷ்ணரை ஈர்க்கும். நம்ம ஃபுல் இது பண்ணோம்னா கிருஷ்ணர் நம்ம கூடவே இருப்பார். ஸோ இதெல்லாம் போன அத்தியாயம் 1 பார்த்தோம். ஓகேயா? இப்போ அத்தியாயம் 2 இன்னைக்கு படிக்க போகிறோம். அது அத்தியாயம் 1 எண்டிங்கில் தூய பக்தி கிருஷ்ணரையே கவரும் சக்தி கொண்டது. அதனால் இன்றைக்கி அத்தியாயம் 2 பக்தியை அடைவதற்கான முதல் படிகள் என்னென்ன? முதல் படி என்ன? இந்த அத்தியாயம் சாதனா பக்தி. சாதனான்னா என்ன? சாதனை பண்ணணுன்னாக்க பயிற்சி எடுக்கணும். பயிற்சி மூலம் வளர்க்கப்படும் பக்தி, அதை பற்றி இது 2வது சாப்டர் 2 விளக்கப்படுது. பக்தி ஆரம்பத்தில் ஒழுங்காக பயிற்சியாக தொடங்குகிறது. குருவின் வழிகாட்டுதல் மிகவும் அவசியம். பக்தியின் முக்கிய செயல்கள் என்னென்ன? அந்த பக்தியில் வரணுன்னா என்னென்ன செய்யணும்? முதல்ல ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லணும், பகவத்கீதை மற்றும் பாகவதத்தை கேட்கணும், பக்தர்களுடன் சேர்ந்து டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருக்கணும், ஆலய வழிபாடு, கோயிலில் போய் அங்கே பகவான் வேண்டிட்டு அங்கே நிறைய சேவை செய்யணும், கிருஷ்ணரின் நினைவில் கொள்ளுதல். ஓகே. பக்தி வளர்ச்சிக்கு என்னென்ன படிகளுக்கு நிலைகள்? நம்பிக்கை இருக்கணும், பக்தர்களுடன் சங்கம், பக்தி பயிற்சி, மன சுத்திகரிப்பு, உறுதியான பக்தி, ஆன்மீக ருச்சி இருக்கணும், ஆழ்ந்த பற்றுதல் இருக்கணும், பரிபூரண அன்பு இருக்கணும். பரிபூரண அன்புங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை என்ன? பிரேமா. ஓகே. மொத்தத்தில் இது என்ன? இந்த பகுதிகள் மனித வாழ்க்கையில் உண்மையான நோக்கம் கிருஷ்ணருடன் ஆன்மீக உறவை மீண்டும் பெறுவதற்கு விளக்குகிறது. பக்தி யோகம் எளிமையானது, அனைவருக்கும் பொருத்தமானது, உயர்ந்த ஆன்மீக பாதையாகவும் இந்த நூல் இது நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது ஓகே. நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன், படிக்கலாம். ஓகே. இது சாப்டர் 1 வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு சாப்டர் 2. சாப்டர் 2ல் என்ன? அத்தியாயம் 2ல் பக்தியின் முதல் நிலைகள் என்னென்ன? பக்தியின் 3 நிலைகள் என்னென்ன? சாதனா பக்தி, அதாவது துன்பங்களை நீக்குவதும் மங்களத்தை அளிக்கிறது கூடியதும். அது பாவ பக்தி,
முக்தியை அற்பமாக கருத செய்கிறது. ஓகே. சுதுர்லபா மிகவும் அரியது. பிரேமா பக்திங்கிறது ஃபைனல் தான். அது பேரானந்தம் கிடைக்கும். கிருஷ்ண கார்ஷினி, கிருஷ்ணரை ஈர்க்கும் சக்தி. பக்தியோட 3 நிலைகள்: சாதனா பக்தி, பாவ பக்தி, பிரேம பக்தி. இது 3ம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு இப்போ பார்க்கறது முக்கியமாக சாதனா பக்தி தான் பார்க்கணும். சாதனா பக்திங்கிறது நடைமுறையில் பக்தி சேவை. பயிற்சி என்பது நமது மனதையும் புலன்களையும் நடைமுறை பக்தி சேவையில் ஈடுபடுத்துவதாகும். பயிற்சி என்பது ஏற்கனவே உள்ள உள்ளார்ந்த உணர்வை தூண்டி அதை சுத்திகரிப்பதாகும். அப்படின்னா பயிற்சி எடுக்கிறதுனா போய் புதுசாக ஏதோ பண்ண வேணாம். இப்போ நம்ம L3க்கு வந்தாச்சு, நமக்கு பக்தினா என்னன்னு தெரியும் இப்போது. ஏன்னா முதல்ல என்ன பண்ணணும், ஜபம் 16 ரவுண்டு சாண்டிங் பண்ணுறது இம்பார்ட்டண்ட்டு. 1 ரவுண்டு 2 ரவுண்டு பண்ணிட்டு இருக்கிறவெல்லாம் மெதுவாக 16 ரவுண்டுக்கு நம்ம வந்துட்டோம்னாக்க நமக்கு அப்போவே புரியும். நம்ம எப்போ இன்க்ரீஸ் பண்ணுறோமோ ரவுண்ட்ஸை, அப்போ நமக்கு நல்லாவே அதை பற்றி புரியும். பகவான் கிட்டக்க நம்ம கிட்டக்க இருக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். அதை வச்சுட்டு நம்ம மேற்கொண்டு அடுத்தது என்ன பண்ணோம், பகவத்கீதை, பாகவதம் போன்ற கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணணும். அப்புறம் கோயிலுக்கு போய் சேவை செய்யணும். கோயிலில் போய் பகவானை வேண்டிக்கணும், பிரார்த்தனை பண்ணணும். நிறைய சேவைகள் செய்ய வேண்டியது. கோயிலில் போய் சேவை என்ன பண்ணலாம், பகவானுக்கு அவரோட இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணி கொடுக்கலாம். கிச்சனில் போய் சமையல் பண்ணி கொடுக்கலாம், பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம். இல்லை அப்புறம் அந்த இதெல்லாம் பண்ணுறது, ஆரத்தி எடுக்கிறதுக்கு வேணுங்கிற சாமான்கள்லாம் எடுத்து கொடுத்து, தேய்ச்சி கொடுத்து, பாத்திரங்கள்லாம் எத்தனையோ வேலை இருக்குது கோயிலில் போனால் இல்லையா. இந்த சேவையெல்லாம் நம்மளால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் நம்ம ஏஜுக்கு தகுந்த மாதிரி சின்னவங்களாம் நிறைய வேலை செய்யலாம் ஓடி ஆடி. பெரியவங்களாம் முடியாதவங்களாம் உட்காந்த இடத்துலேருந்தே பூமாலை கட்டி கொடுக்கலாம். சிம்பிளாக அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணி கொடுக்கலாம். ஓகே. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாதனா பக்தி. பயிற்சி என்பது மனதையும் புலன்களையும் நடைமுறை பக்தி சேவையில் ஈடுபடுத்துவதாகும். பயிற்சி என்பது ஏற்கனவே உள்ள உள்ளார்ந்த உணர்வை தூண்டி அதை சுத்திகரிப்பதாகும். அது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கு, அதை ஃபைன் டியூனிங் பண்ணுறதுன்னு சொல்ல மாட்டேன், அதை மாதிரி பண்ணிக்கணும் இப்போது. ஓகே. பரிந்துரைக்கப்பட்ட முறைகள் என்ன? துக்க யோனி செயல்களில் ஈடுபடும் பைத்தியக்கார ஜீவன் விகர்மாவின் காரணமாக அசத், அச்சித், நிரானந்தம் ஆகியவற்றில் ஈடுபடுகிறது. எனவே சாதனா பக்தியில் ஈடுபடுங்கள். இதை குணப்படுத்துவதற்கான மருந்து சீடர்களின் மனதை கிருஷ்ணரிடம் நிலைநிறுத்துவதற்கான வழிகளை கண்டுபிடிப்பது ஆச்சாரியாரின் கடமை. சாதனாவின் சாராம்சம்: எப்படியாவது மனதை நிலைநிறுத்துங்கள். நாம் எப்போதும் கிருஷ்ணரை நினைவில் கொள்ளும் வகையில் நமது செயல்பாடுகளை வடிவமைக்கவும். இது அனைத்து வர்ணங்கள் மற்றும் ஆசிரமங்களுக்கும் பொருந்தும். இது எப்படி நம்ம வடிவமைக்கணும்? மங்கள ஆரத்தி காத்தால பாருங்கிற டெய்லி நம்மளால் எழுந்துக்க முடியுதா? ஒரு நாளைக்கு எழுந்துக்க முடியல. அது ராத்திரி படுத்துக்கும் போதே நம்ம கண்ட்ரோல் பண்ணி மனதை நம்ம புத்தியால் வெல்லலாம்னு படிச்சிருக்கோம் இல்லையா. அதனால் அந்த புத்தியை யூஸ் பண்ணி மனதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கணும். பண்ணி மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். அதனால் அது மனசு போகிற இஷ்டத்துக்கு போகாத நம்ம அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தாலே நம்ம பாதி சக்ஸஸ் சாதனா பக்தியில். சரியா? அதை காத்தால எழுந்து ஆரத்தி பார்க்கணும். அதுக்கப்புறம் ரவுண்ட்ஸ் உட்காந்து 16 ரவுண்டு சேன் பண்ணணும். இதெல்லாம் வரிசையாக 1 by 1 மனதை கண்ட்ரோல் பண்ணி மனதை கண்ட்ரோல் பண்ணி புத்தியால் அதை ஓவர்டேக் பண்ணிட்டு வரணும். ஓகே. ஸோ வைதி பக்தி விதிமுறைகள் மற்றும் சாஸ்திர கொள்கைகளின்படி செய்யப்படும் சேவை. இதில் இயல்பான பற்றுதலும் தன்னிச்சையான அன்பும் இல்லை. ஆணையை பின்பற்றி கீழ்ப்படுதலால் செய்யப்படும் பக்தி சேவை. இது வைத்தி பக்தியினோட சாதனா பக்தி. அடுத்தது வைத்தி பக்தி, ராகானுகா பக்தி. 3 பக்தி நிலைகள். ராகானுகான பக்தி இயல்பான அன்பினால் செய்யப்படும் சேவை. செயல்பாடு வேறுபடாமலும் இருக்கலாம். 2 சாதனைகள் மற்றும் செயல்பாட்டு வகைக்குள் அடங்குகின்றன. இது 2மே முதல் தோட அடங்கிடும், வைதிகம் அண்டு ராகானுகா. ஓகே. சாதனா பக்தி இருந்தாக்க போகிறோம். நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் தான் கொஞ்சம் வித்தியாசமாக வேறு மாதிரி வேர்டிங்ஸ்லேயே வருது. நமக்கு இப்போ பிடிச்சின்னு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. தங்கமணி மாதாஜி படிக்கிறீங்களம்மா? பக்தியின் முதல் நிலைகள். பக்தியின் முதல் நிலைகள். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்துவில் பக்தி தொண்டினை 3 பிரிவுகளாக பிரிக்கின்றார். அவை பழக்கத்தில் பக்தி தொண்டு, மெய்மறந்த ஆனந்தத்தில் பக்தி தொண்டு, முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலில் பக்தி தொண்டு என்பவையாகும். இவை ஒவ்வொன்றிலும் பல உட்பிரிவுகளும் இருக்கின்றன.
பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பதற்கு இருவேறு குணங்கள் உள்ளன. மெய்மறந்த மகிழ்ச்சியில் பக்தி தொண்டு என்பதற்கு 4 குணங்கள் உள்ளன. முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலில் பக்தி தொண்டு என்பதற்கு 6 குணங்கள் உள்ளன. இக்குணங்கள் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் பின்னர் விளக்கப்படும். இது தொடர்பாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வு அல்லது பக்தி தொண்டுக்கு தகுதியுடைய மனிதனை அவனது தனிப்பட்ட சுவைக்கேற்ப பிரிக்கலாம் என்று கருதுகிறார். பக்தி தொண்டு என்பது ஒருவனது முற்பிறப்பிலிருந்தே வருகின்ற ஒரு தொடல் செயல்முறையாகும். முன்பே தொடர்பில்லை எனில் பக்தி தொண்டை மேற்கொள்ள ஒருவராலும் இயலாது. உதாரணமாக, இப்பிறவியில் நான் ஓரளவிற்கு பக்தி தொண்டு செய்தேன் என்று வைத்துக் கொள்வோம். அது 100 விழுக்காடு செய்யப்படவில்லை என்ற போதிலும் நான் என்ன செய்துள்ளேனோ அதனை நான் இழப்பதில்லை. எனது அடுத்த பிறவியில் நான் எதில் நிறுத்தியுள்ளேனோ அதிலிருந்து மீண்டும் தொடங்குவேன். இவ்வாறு எப்போதும் ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். ஒருகால் அப்படி ஒரு தொடர்ச்சி இல்லை என்றால் ஒருவன் ஒரு தூய பக்தனின் உபதேசங்களை கேட்கும் வாய்ப்பினை பெற்று அதில் ஆர்வம் கொண்டான் என்றால் அவன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுகிறான். எவ்வாறாயினும் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களை புரிந்து கொள்வதில் இயற்கையாகவே ஆர்வமுடையவர்களுக்கு பக்தி தொண்டானது மன யூகம் மற்றும் வாத பிரதிவாதங்களில் ஈடுபடுபவர்களை விட எளிதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிருத சிந்துவில் பக்தி தொண்டினை பற்றி ஒரு பொதுவான விளக்கம் ஒன்றினை அளிக்கின்றார். முன்பு பக்தி தொண்டினை 3 பிரிவுகளாக பிரிக்கலாம் என்றும் அதன் பிரிவும் கூறப்பட்டது. இப்போது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பது பற்றி விளக்குகிறார். நமது புலன்களை ஒரு குறிப்பிட்ட பணியில் ஈடுபடுத்துவது பழக்கம் ஆகும். ஆகவே பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பதற்கு பல்வேறு உணர்புலன்களையும் கிருஷ்ணரின் தொண்டிற்கு பயன்படுத்துவது என்று பொருள். சில புலன்கள் அறிவை பெறுதற்குரியன, வேறு சில புலன்களோ நமது சிந்தனையின் முடிவுகளை செயல்படுத்துவதற்கு உரியவையாகும். எனவே பழக்கம் என்றால் நமது மனம் மற்றும் புலன்களை சாதனா பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது என்று பொருளாகும். இப்பழக்கமானது செயற்கையான சிலவற்றை வளர்த்து கொள்வதற்காக அல்ல. உதாரணமாக, ஒரு குழந்தை நடக்க கற்கிறது அல்லது பழகுகிறது என்பதை கூறலாம். இந்த நடை சிறிதளவு பயிற்சியின் மூலம் அது நன்றாக நடக்கிறது. அதுபோல பரமபுருஷ பகவானுக்குரிய பக்தி தொண்டானது ஒவ்வொரு உயிர் வாழியிடமும் இயற்கையாகவே இருக்கின்றது. நாகரீகமற்ற பழங்குடி மக்கள் கூட இயற்கை விதியினால் வெளிப்படும் சில அற்புத நிகழ்வுகளை வணங்குகின்றனர். அந்த அற்புத நிகழ்வு அல்லது செயலுக்கு பின்னால் இருப்பது மேலானது, உயர்ந்தது என்று கருதி அவர்கள் அதனை போற்றுகின்றனர். ஆகவே இந்த உணர்வு பௌதீக மாசுடையவர்களிடம் உறங்கிக் கொண்டிருந்த போதிலும் கூட ஒவ்வொரு உயிர் வாழியிடமும் காணப்படுகின்றது. அது தூய்மையடையும் பொழுது கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு சிறு பயிற்சி ஒரு நிமிஷம், கிருஷ்ண உணர்வுனா என்னங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் வந்துடுது. புரியுறதா இல்லையா? எஸ் மாதாஜி. ஒரு சிறு பயிற்சியின் மூலம் ஒரு குழந்தை நடக்க தொடங்குவது போல் கிருஷ்ணன் மீது அன்பு செலுத்துவதற்கான நமது தூங்கும் உணர்வினை விழிப்புறச் செய்வதில் நமது புலன்களையும் மனதையும் ஈடுபடுத்துவதற்கு சில குறிப்பிட்ட வழிமுறைகள் இருக்கின்றன. உண்மையிலேயே நடக்க சக்தியற்ற ஒருவன் பழக்கத்தினால் கிருஷ்ண உணர்வினை எழுப்ப முடியாது. உண்மையில் அது போன்ற பயிற்சி எதுவும் இல்லை. பக்தி தொண்டிற்காக நம்மிடம் இயற்கையாக இருக்கும் உள்ளார்ந்த திறனை நாம் வளர்த்து கொள்ள விரும்பும் பொழுது சில குறிப்பிட்ட வழிமுறைகள் உள்ளன. அவற்றை நாம் ஏற்றுக்கொள்வதாலும் செயல்படுத்துவதாலும் அவை உறங்கிக் கொண்டிருக்கும் அத்திறன் விழிப்புற்றெழுவதற்கு காரணமாகின்றன. இது போன்ற பயிற்சியே சாதனா பக்தி என்றழைக்கப்படுகின்றது. பௌதீக சக்தியின் மந்திரத்தில் கட்டுண்டிருக்கும் உயிர் ஒவ்வொன்றும் மதிமயக்கத்தில் உச்ச நிலையில் இருக்கின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பொதுவாக ஓர் உயிர் புத்தி சுவாதீனமற்றவனாகவே இருக்கின்றான். ஏனென்றால் அவன் எப்போதும் அவன் கட்டப்படுவதற்கும் துன்பப்படுவதற்கும் காரணமாக செயல்களிலேயே ஈடுபடுகின்றான் என்று கூறப்பட்டிருக்கிறது. தனது உண்மை நிலையில் ஜீவாத்மாவானவன் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் நித்தியமானவனாகவும் ஞானமயமானவனாகவும் இருக்கின்றான். உலகியற் செயல்களில் சிக்கிக் கொள்வதனாலேயே அவன் துயரப்படுபவனாகவும் நிலையற்றவனாகவும் அறியாமை மிக்கவனாகவும் இருக்கின்றான். இது விக்கிரமத்தின் காரணமாகும். விக்கிரமம் என்றால் செய்யக்கூடாத செயல் என்று பொருளாகும். ஆகையால் நாம் சாதனா பக்தி எனப்படும் அதிகாலையில் மங்கள ஆரத்தி செய்தல், மூர்த்தி வழிபாடு, சில செயல்களை தவிர்த்தல், ஆன்மீக குருவிற்கு மரியாதை செய்தல் மற்றும் பின்னர் விளக்கப்படவிருக்கும் சில பல ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுதல் போன்றவற்றை பயிலுதல் வேண்டும்.
மதிமயக்கத்திலிருந்து ஒருவன் விடுபட இப்பழக்கங்கள் துணை புரியும். ஒரு மனிதனின் மனநோய் ஒரு மனநல மருத்துவத்தால் குணப்படுகிறது. அதுபோல சாதனா பக்தி மாயை அல்லது பௌதீக மயக்கத்தின் கீழ் உள்ள ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவின் மதிமயக்கத்தை குணப்படுத்துகின்றது. பத்மா மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பத்மா மாதாஜி. நாரத முனிவர் இச்சாதனா பக்தியை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் முதல் அத்தியாயம் 32வது ஸ்லோகத்தில் குறிப்பிடுகிறார். அதில் அவர் மன்னர் யுதிஷ்டரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த மன்னா, ஒருவன் எவ்வழியிலேனும் தனது மனதினை கிருஷ்ணரிடம் நிலைநிறுத்த வேண்டும் என்று. இதுவே கிருஷ்ண உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. தனது சீடனை அவனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்துவதற்கான வழி அல்லது முறையினை காணச் செய்வது ஆச்சாரியார் மற்றும் ஆன்மீக குருவின் கடமையாகும். இதுவே சாதனா பக்தியின் ஆரம்பமாகும். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவதை மையமாக கொண்ட ஓர் அதிகாரபூர்வமான திட்டத்தினை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இதற்காக நமக்கு அருளி இருக்கின்றார். இவ்வாறு ஓதுவது கிருஷ்ணர் மீது உடனே பற்று கொள்ள செய்யும் அளவிற்கு பெரும் சக்தி உடையதாகும். இதுவே சாதனா பக்தியின் தொடக்கமாகும். எவ்வாறேனும் ஒருவன் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலைநிறுத்த வேண்டும். மகா பக்தரான அம்பரீஷ் மகாராஜர் ஒரு பொறுப்புமிக்க மன்னராக இருந்த போதிலும் தனது மனதினை கிருஷ்ணர் மீது நிலை பெறச் செய்தார். அதுபோல எவனொருவன் தனது மனதினை இவ்வாறு நிலைநிறுத்த முயல்கின்றானோ அவன் தனது உண்மையான கிருஷ்ண உணர்வினை வெற்றிகரமாக மீட்டெழச் செய்வதில் விரைவான முன்னேற்றம் காண்கிறான். இப்போது சாதனா பக்தி என்னும் பழக்கத்தில் பக்தி தொண்டினை மேலும் இரு பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி ஒழுங்குமுறை விதிகளுக்கு உட்பட்ட தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீக குருவின் கட்டளைப்படி அல்லது சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் முறைக்கேற்ப இப்பல்வேறு விதிமுறைகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். அவற்றை மறுதளித்தல் என்னும் பேச்சுக்கே இடமில்லை. இதுவே வைதி அல்லது ஒழுங்குமுறைக்கு உட்பட்டது என்றழைக்கப்படுகின்றது. ராகானுகா என்பது ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றினால் ஒருவன் மேலும் சிறிதளவு கிருஷ்ணர் மீதும் பற்றுடையவனாகி இயற்கையான அன்பினால் பக்தி தொண்டில் ஈடுபடும் ஒரு குறிப்பிட்ட நிலையை சுட்டுகின்றது. உதாரணமாக, பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் அதிகாலையில் எழுந்து ஆரத்தி அழிக்க கட்டளையிடப்படுகிறான். இது ஒரு வகையான மூர்த்தி வழிபாடாகும். ஆரம்பத்தில் ஒருவன் அவனது ஆன்மீக குருவின் கட்டளைப்படி அதிகாலையில் எழுந்து ஆரத்தி செய்கிறான். ஆனால் நாளடைவில் அவனது உண்மை பற்றில் அவன் வளர்ச்சி பெறுகிறான். இப்பற்றினை அவன் எய்த பெறும் பொழுது அவன் மூர்த்தினை அலங்கரிப்பதிலும் வகை வகையான துணிமணிகளை தயாரிப்பதிலும் தனது பக்தி தொண்டினை எழிலுற செய்வதற்கான பல்வேறு திட்டங்களை தீட்டுவதிலும் தானே முயற்சி செய்ய ஆரம்பிக்கின்றான். இவையெல்லாம் பழக்கம் என்றும் பிரிவில் அடங்கியவையாக இருந்த போதிலும் தன்னிச்சையாகவே இந்த அன்பு தொண்டு அளிக்கப்படுகின்றது. அதனால் சாதனா பக்தி என்னும் பழக்கத்தில் பக்தி தொண்டு என்பது ஒழுங்குமுறைக்கு உட்பட்டது என்றும் தானாகவே செய்யப்படுவது என்றும் இரு பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. பக்தி தொண்டின் முதல் பகுதி அல்லது வைதி பக்தி என்பதை ரூப கோஸ்வாமி பின்வருமாறு விளக்குகிறார். எந்தவிதமான பற்றோ அல்லது தானே பொங்கி எழும் அன்போ இல்லாது ஆன்மீக குருவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தோ அல்லது சாஸ்திரங்களை கடைபிடிப்பதற்காகவோ ஒருவன் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்தால் அது வைதி பக்தி எனப்படும். வைதி பக்தியில் விதிகள் ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் காண்டம் முதல் அத்தியாயம் 5வது ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் சுகதேவ கோஸ்வாமி இறக்கப் போகும் பரீட்சித் மன்னரின் அடுத்த நடவடிக்கையை பற்றி பேசுகிறார். பரீட்சித்து மன்னர் தான் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு சுகதேவ கோஸ்வாமியை சந்தித்தார். அப்போது தான் இறக்கும் முன்பு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மன்னர் மிகவும் குழப்பமுற்றிருந்தார். அங்கே பல்வேறு முனிவர்களும் கூடியிருந்தனர். ஆயினும் அவர்களால் மன்னருக்கு சரியான வழிகாட்ட முடியவில்லை. எனினும் சுகதேவ கோஸ்வாமி மன்னருக்கு பின்வருமாறு வழிகாட்டினார். அன்பிற்குரிய அரசனே, இன்னும் 7 நாட்களில் நீ மரணத்தை சந்திக்கும் பொழுது அச்சமின்றி இருக்க வேண்டும் என்று விரும்பினால் மரணம் நேர்கையில் அனைவருமே அஞ்சுகின்றனர். இறைவனை பற்றி கேட்டல், ஓதுதல், சிந்தித்தல் என்னும் முறையினை உடனே தொடங்குவாயாக என்று
என்று ஒருவன் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை கேட்டு ஓதி பகவான் கிருஷ்ணனையே சிந்தித்தான் என்றால் அவன் எந்த நேரத்திலும் வரவிருக்கும் மரணத்தை பற்றி அச்சமில்லாதவனாக இருப்பான் என்பது உறுதியாகும். சுகதேவ கோஸ்வாமியின் கூற்றில் முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் என்றே கூறப்படுகிறது. ஆகையால் சுகதேவர் ஒருவர் எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே கேட்டுக்கொண்டிருத்தல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். அவர் தேவர்களை பற்றி கேட்கவோ ஓதவோ பரிந்துரை செய்யவில்லை. மாயாவாதிகள் அருவவாதிகள் ஒருவன் கிருஷ்ணனின் நாமத்தையோ அல்லது பிற தேவர்களின் நாமத்தையோ ஓதலாம், அதனால் விளையும் பயன் ஒன்றுதான் என்று கூறுகின்றனர். ஆனால் இது உண்மையன்று. ஸ்ரீமத் பாகவதம் போன்ற அதிகாரப்பூர்வமான நூலில் ஒருவன் பகவான் விஷ்ணுவை பற்றி மட்டுமே கிருஷ்ணரை கேட்டலும் ஓதுதலும் வேண்டுமென்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மகாராஜரிடம் மரணத்தை கண்டு அஞ்சாதிருக்க ஒருவன் எல்லா வழிகளிலும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றி கேட்கவும் ஓதவும் வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். அவர் முழுமுதற் கடவுளை சர்வாத்மா என்று குறிப்பிடுகிறார். சர்வாத்மா என்றால் அனைவரின் பரமாத்மா என்று பொருளாகும். மேலும் கிருஷ்ணர் ஈஸ்வரன் என்று குறிப்பிடப்படுகிறார். ஈஸ்வரன் என்றால் அனைவரின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரம ஆளுநர் என்று பொருளாகும். ஆகையால் ஏதோ ஒரு வழியில் நாம் கிருஷ்ணரிடம் பற்றுடையவர்களாக இருந்தோம் என்றால் அவர் நம்மை சகல ஆபத்துகளிலிருந்தும் விடுவித்தருள்வார். பகவத்கீதையில் பகவானின் பக்தனாக இருக்கும் ஒருவன் ஒருபோதும் வெற்றி கொள்ளப்படுவதில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் மற்றவர்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றனர். வெற்றி கொள்ளப்படுதல் என்றால் இந்த மனித உடல் பெற்ற பிறகு பிறப்பு இறப்பு சிக்கல்களிலிருந்து ஒருவன் வெளிவருவதில்லை. அதனால் அவன் தனது அரிய பொன்னான வாய்ப்பினை இழக்கின்றான் என்று பொருளாகும். ஜட இயற்கை விதிகளால் தான் எங்கே தூக்கி எறியப்பட்டிருக்கின்றோம் என்பதை அம்மனிதன் அறிவதில்லை. சுபமல் மட்டும் படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. விஷ்ணு அல்லது கிருஷ்ணரை நாம் தொடர்ந்து ஒருவேளையில இருந்தா ஓகே மாதாஜி. ஒருவேளை ஒருவன் இம்மனித வடிவம் பெற்ற வாழ்வில் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் மாதாஜி. இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப டைனியா தெரியுது. இப்போ ஓகே மாதாஜி. வளர்ச்சி பெறவில்லை என்றால் 84,000 உயிரினங்கள் இடையே பிறப்பு 84 லட்சம் உயிரினங்கள் இடையே பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் தூக்கி எறியப்படுகிறான். அவனது ஆன்மீக அடையாளமும் தொலைந்து போய்விடும். ஒருவன் தான் செடியாக, கொடிய விலங்காக அல்லது பறவையாக இதில் எதுவாக பிறக்கப் போகிறோம் என்பதை அறிவதில்லை. ஏனென்றால் பிறப்பெடுப்பதற்கு ஏராளமான உயிரினங்கள் இருக்கின்றன. நமது உண்மையான கிருஷ்ண உணர்வினை மீட்டு எழ செய்ய வேண்டும் என்று ரூப கோஸ்வாமியின் பரிந்துரையானது ஏதோ ஒரு வழியில் நாம் நமது மனங்களை கிருஷ்ணரிடம் உறுதியாக நிலைபெற செய்து அதன் காரணமாக மரணத்தை கண்டு அஞ்சாதிருக்கலாம் என்பதற்கானதாகும். மரணத்திற்கு பிறகு நமது போக்கிடம் என்ன என்பதை நாம் அறிய மாட்டோம். ஏனென்றால் நாம் முற்றிலும் ஜட இயற்கை விதிகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றோம். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் மட்டுமே ஜட இயற்கை விதிகளை கட்டுப்படுத்துபவராக இருக்கின்றார். ஆகையால் நாம் கிருஷ்ணரை மனப்பூர்வமாக சரணடைந்தால் பல்வேறு உயிரினங்களிடையே பிறக்க வைக்கும் பிறப்பு சுழற்சியில் மீண்டும் தூக்கி எறியப்படுவோம் என்னும் அச்சம் இருப்பதில்லை. ஒரு நேர்மையான பக்தன் நிச்சயம் கிருஷ்ணரின் உறைவிடத்திற்கு செல்கிறான் என்று பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. பத்ம புராணத்திலும் கூட இதே முறை வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதில் ஒருவன் எப்போதும் பகவான் விஷ்ணுவை சிந்தித்தல் வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதுவே தியானம், அதாவது கிருஷ்ணரை எப்போதும் சிந்தித்தல் என்று அழைக்கப்படுகிறது. விஷ்ணுவிடம் மனதினை நிலைபெற செய்து ஒருவன் தியானம் செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. பத்ம புராணம் தியானத்தின் மூலம் ஒருவன் எப்போதும் தனது மனதினை விஷ்ணுவின் வடிவத்தில் நிலைநிறுத்தி அவரை ஒரு கணம் கூட மறவாது இருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறது. இவ்வாறான உணர்வு நிலையே சமாதி எனப்படும். விஷ்ணு அல்லது கிருஷ்ணரை நாம் தொடர்ந்து சிந்திக்குமாறு நமது வாழ்வினை நாம் செப்பனிட்டுக் கொள்ள எப்போதும் முயலுதல் வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வாகும். ஒருவன் தனது மனதில் நாட்கரமுடைய விஷ்ணு வடிவத்தை சிந்தித்தாலும் அல்லது இருகரமுடைய கிருஷ்ணர் வடிவத்தை சிந்தித்தாலும் இரண்டுமே ஒன்றே ஆகும்.
எவ்வாறேனும் ஒரு வழியில் எப்போதும் விஷ்ணுவை சிந்தியுங்கள், எந்த சூழ்நிலையிலும் அவரை மறவாதீர்கள் என்று விஷ்ணு புராணம் மாதாஜி ஒரு அடுத்த நிமிஷமா பேஜ் வரேன். விஷ்ணு பரிந்துரைக்கிறது. புராணம் பரிந்துரைக்கிறது. உண்மையில் இதுவே ஒழுங்குமுறை விதிகள் அனைத்திலும் மிகவும் அடிப்படையானதாகும். ஒரு உயர் அதிகாரியிடமிருந்து ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டால் அதே சமயம் ஒரு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படும். ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை சிந்தித்தல் வேண்டும் என்னும் கட்டளை பிறப்பிக்கப்படும் பொழுது தடை உத்தரவாக இருப்பது அவரை ஒருபோதும் மறக்காதே என்பதாகும். இந்த எளிய கட்டளை மற்றும் தடை உத்தரவில் உள்ள எல்லா ஒழுங்குமுறை விதிகளும் முழுமை பெறுவதை காணலாம். இவ்வொழுங்குமுறை விதிகள் அனைத்து வர்ணத்தாருக்கும் அனைத்து வயதினருக்கும் பொருந்துவதாகும். 4 வர்ணங்கள் உள்ளன. அவை பிராமண, புரோகிதர்கள் மற்றும் புத்திமான்கள், சத்திரிய, வீரர்கள் மற்றும் தலைவர்கள், வைசிய, வணிகர்கள் மற்றும் விவசாயிகள், மற்றும் சூத்திரர், தொழிலாளர் மற்றும் பணியாளர் என்பவையாகும். அதுபோல 4 வகையான பிரிவுகளும் உள்ளன. அவை பிரம்மச்சாரியம், குருகுல வாழ்க்கை, கிரகஸ்தம், இல்லறம், வானப்பிரஸ்தம், ஓய்வு, மற்றும் சந்நியாசம், துறவு என்பவையாகும். ஒழுங்குமுறை விதிகள் பிரம்மசாரிகள் என்பதை பின்பற்றுவதற்கானவை அன்று, மாறாக அனைவருக்குமே உரியவையாகும். அவன் ஆரம்ப நிலையில் உள்ள பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி அல்லது முதிர்ந்த நிலையில் உள்ள சந்நியாசியாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. முழுமுதற் கடவுளை பற்றி ஓயாது சிந்திப்பது மற்றும் அவரை எக்கணமும் மறவாதிருப்பது என்னும் விதி அனைவரும் வலுவாது கடைபிடிப்பதற்குரியதாகும். இவ்விதி பின்பற்றப்பட்டதென்றால் பின்னர் அனைத்து ஒழுங்குமுறை விதிகளும் தாமாகவே பின்பற்றப்படும். இந்த அடிப்படை கொள்கைகளுக்கு பிற விதிகள் எல்லாம் துணைவர்கள் அல்லது பணியாளர்கள் ஆகும். ஒழுங்குமுறை விதிகளை பற்றிய நீதிகளும் அவற்றின் பலன்களும் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் 2 மற்றும் 3வது ஸ்லோகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. 9 முனிவர்களுள் ஒருவரான சமச முனிவர் நிமி என்ற அரசனுக்கு உபதேசம் புரிகையில் கூறுகிறார்: பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்திர என்னும் 4 சமுதாய பிரிவுகளும் பரமபுருஷ பகவானின் விஸ்வரூபத்தில் பல்வேறு பாகங்களிலிருந்து பின்வருமாறு தோன்றினார். பிராமணர்கள் அவரது தலையிலிருந்தும், சத்திரியர்கள் அவரது கரங்களிலிருந்தும், வைசியர்கள் அவரது இடுப்பிலிருந்தும், சூத்திரர்கள் அவரது கால்களிலிருந்தும் தோன்றினர். அதுபோல சந்நியாசிகள் அவரது தலையிலிருந்தும், வானப்பிரஸ்தர்கள் அவரது கரங்களிலிருந்தும், இல்லத்தார் அவரது இடுப்பிலிருந்தும், பிரம்மச்சாரிகள் அவரது கால்களிலிருந்தும் தோன்றினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. அடுத்த பேஜ். சமுதாயத்தில் இப்பல்வேறு பிரிவுகளும் ஆன்மீக வளர்ச்சிகளின் படிநிலைகளும் தகுதியின் அடிப்படையிலேயே கருதப்படுகின்றன. பகவத்கீதையில் சமுதாய பிரிவுகள் 4ம் ஆன்மீக பிரிவுகள் 4ம் தனிப்பட்ட மனிதனின் குணங்களின் அடிப்படையில் பகவானால் படைக்கப்பட்டன என்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. உடலின் பல்வேறு பாகங்கள் பல்வேறு செயல்களை உடையவையாக இருக்கின்றன. அதுபோல சமுதாய பிரிவுகளும் ஆன்மீக பிரிவுகளும் கூட தகுதி மற்றும் நிலைமையின் அடிப்படையில் பல்வேறு வகையான செயல்களை உடையனவாக இருக்கின்றன. எனினும் இச்செயல்களின் குறி இலக்காக முழுமுதற் கடவுளே எப்போதும் இருக்கின்றார். அவரே பரம அனுபவிப்பாளர் என்று பகவத்கீதையும் உறுதி செய்கின்றது. ஆகையால் ஒருவன் பிராமணனோ அல்லது சூத்ரனோ அவன் தனது செய்கையால் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்த வேண்டும். இதுவும் கூட ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள ஒரு ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொருவரும் அவரவர்க்குரிய சுதர்மத்தை செய்தல் வேண்டும். இந்த மேன்மையானது அச்செயலினால் பகவான் எந்த அளவிற்கு திருப்தி அடைந்தார் என்பதன் மூலம் பரிசோதிக்கப்படுதல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் உள்ள கட்டளை என்னவென்றால், ஒருவன் அவனது தகுதிக்கேற்ப செயல்பட்டு அச்செயல்களினால் அவன் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்த வேண்டும். இல்லையேல் அவன் தனது நிலையினின்று வீழ்ந்து விடுவான். எடுத்துக்காட்டாக, பகவானின் தலையிலிருந்து தோன்றிய ஒரு பிராமணன் சப்த பிரம்மம் எனப்படும் உன்னத வேத மந்திரங்களை உபதேசிப்பதை சுதர்மமாக உடையவனாவான். தலையாக பிராமணன் இருக்கின்ற காரணத்தால் அவன் வேத மந்திரங்களை உபதேசிக்கவும் வேண்டும். பகவானுக்காக அவன் சார்பில் உண்ணவும் வேண்டும். வேத கட்டளைகளின்படி ஒரு பிராமணன் உண்ணும் பொழுது அவன் மூலம் முழுமுதற் கடவுள் உண்கிறார் என்று அறிதல் வேண்டும்.
அதற்காக பகவத்கீதையை ஒரு பிராமணன் உலகிற்கு உபதேசிக்காது பகவானின் சார்பில் உண்ண மட்டும் வேண்டும் என்று பொருள் அல்ல. உண்மையில் கீதையின் சாரத்தை உலகிற்கு உபதேசிப்பவனே கிருஷ்ணருக்கு பிரியமானவன் என்று கீதையிலேயே உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உபதேசிப்பவன் உண்மையாகவே ஒரு பிராமணன் ஆவான். அவனுக்கு உணவளிப்பதன் மூலம் ஒருவன் முழுமுதற் கடவுளையே நேரடியாக உண்ணச் செய்கிறான். அதுபோல மாயையின் தாக்குதலிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டியவன் சத்திரியன் ஆவான். அது அவனது கடமையும் கூட. சான்றாக, ஒரு கருப்பு மனிதன் பசுவை கொல்ல முயன்ற பொழுது அதனை கண்ட பரீட்சித்து மன்னர் களி என்னும் பெயருடைய அக்கருப்பு மனிதனை கொல்ல விரும்பி தனது வாளை ஓங்கினார் என்பதை கூறலாம். இதுவே ஒரு சத்திரியனின் கடமையாகும். பாதுகாப்பளிக்க வன்முறையும் தேவைப்படுகின்றது. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனன் வன்முறையில் ஈடுபடும்படி கட்டளையிட்டார். வைசியர்கள் விவசாய பொருட்களை உற்பத்தி செய்யவும் அவற்றை விற்கவும் விநியோகிக்கவும் உரியவர்கள் ஆவர். உழைக்கும் பிரிவினராகிய சூத்திரர்களே பிராமண சத்திரிய வைசியர்களைப் போல புத்திசாலிகள் அல்லர். அதனால் அவர்கள் இவ்வுயர்ந்த பிரிவிற்கு தங்கள் உடல் உழைப்பினால் உதவுவதற்கு உரியோர் ஆவர். இவ்வாறு சமுதாயத்தின் பல்வேறு பிரிவினரிடையே முழு ஒத்துழைப்பும் ஆன்மீக வளர்ச்சியும் உண்டாகின்றன. இது போன்ற ஒத்துழைப்பு இல்லாத போது சமுதாயத்தில் உள்ள மனிதர்கள் வீழ்ச்சி அடைவர். இதுவே இன்றைய சண்டை சச்சரவுக்குரிய கலியுகத்தின் நிலையாகும். ஒருவரும் தமது கடமையை செய்வதில்லை. ஆனால் ஒவ்வொருவரும் தம்மை பிராமணர் என்றும் சத்திரியர் என்றும் கூறிக்கொள்வதன் மூலம் கர்வமுடையோராக இருக்கின்றனர். இது போன்ற மனிதர்கள் தகுதியற்றவர்கள் ஆவர். இவர்கள் கிருஷ்ண உணர்வு அற்றவர்களாக இருப்பதால் முழுமுதற் கடவுளுடன் தொடர்பற்றவர்களாக இருக்கின்றனர். ஆகையால் கிருஷ்ண பக்தி இயக்கம் மனிதகுலம் முழுவதையும் சரியான நிலையில் வைப்பதை உள்நோக்கமாக கொண்டிருக்கிறது. அப்போதுதான் அனைவரும் மகிழ்ச்சியும் கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சியில் நன்மையும் அடைவர். பகவான் கிருஷ்ணர் உத்தவருக்கு உபதேசிக்கையில் சமுதாய மற்றும் ஆன்மீக பிரிவுகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவனால் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்த முடியும் என்றும், அவ்வாறு திருப்திப்படுத்துவதன் பயனாக மனித சமுதாயம் முழுவதும் தனது தேவைகளை அளவின்றியும் சிரமமின்றியும் பெறும் என்று கூறுகிறார். முழுமுதற் கடவுளே அனைத்து உயிர்களையும் காக்கின்றனர் என்பதில் இப்படி கூறுகிறார்: சமுதாயம் முழுவதும் தனக்குரிய கடமையை செய்து கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுமானால் பின்னர் அதிலுள்ள அனைவரும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வர் என்பதில் கொஞ்சமும் ஐயமில்லை. வாழ்க்கை தேவைகளுக்கு அலைய நேரிடாவிடில் இப்பூலோக வைகுண்டம் சொர்க்கமாகிவிடும். அதாவது ஆன்மீக உறைவிடமாகிவிடும். கடவுள் ராஜ்யத்திற்கு செல்லாமலேயே ஸ்ரீமத் பாகவதத்தின் கட்டளைகளை பின்பற்றி கிருஷ்ண உணர்வு கடமைகளை நிறைவேற்றினால் மனித இனம் முழுவதும் எல்லா வகையிலும் மகிழ்ச்சி அடையும். இதே போன்ற கூற்றினை ஸ்ரீ கிருஷ்ணர் உத்தவருக்கு ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 27ஆம் அத்தியாயம் 49வது ஸ்லோகத்தில் அளிக்கின்றார். பகவான் கூறுகிறார்: அன்பிற்குரிய உத்தவா, எல்லா மனிதர்களும் செயல்களில் ஈடுபடுகின்றனர். அச்செயல்கள் சாஸ்திரங்களில் கூறப்பட்டதாகவும் இருக்கலாம், அல்லது உலகியல் செயல்களாகவும் இருக்கலாம். இச்செயல்களின் பயனாக அவர்கள் என்னை கிருஷ்ண உணர்வில் வழிபட்டார்கள் எனில் அவர்கள் இம்மையிலும் மகிழ்ச்சியடைவர் என்று கிருஷ்ணரின் இக்கூற்றிலிருந்து கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் அனைவருக்கும் அவர்களின் அனைத்து விருப்பங்களிலும் எல்லா நிறைவினையும் அளிக்கும் என்றும் நாம் உறுதி கொள்ளலாம். இவ்வாறு கிருஷ்ண பக்தி இயக்கமானது ஒருவனை அவன் பிராமணனா, சத்திரியனா, வைசியனா, சூத்ரனா, பிரம்மச்சாரியா, இல்லறத்தானா, வானப்பிரஸ்தனா அல்லது சந்நியாசியா என்று நிர்ணயிக்கும் தேவையின்றியே நலம் பயக்கும் இயக்கமாகும். ஒவ்வொருவரும் அவரவர் இப்போது செய்யும் தொழிலையே செய்யட்டும். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் செய்யும் செயலின் பயனாக பகவான் கிருஷ்ணரை வழிபடட்டும். அதுவே முழு சூழ்நிலையையும் சமன் செய்வதோடு ஒவ்வொருவரும் இவ்வுலகில் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ வழி செய்யும். நாரத பஞ்சராத்திரத்தில் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகள் பின்வருமாறு விளக்கப்படுகின்றன. எச்செயல்கள் சாஸ்திரங்களில் கூறப்பட்டு முழுமுதற் கடவுளின் திருப்தியை குறிக்கோளாக கொண்டுள்ளனவோ அவையே பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளாக தெய்வீக ஆச்சாரியார்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒருவன் ஒரு தேர்ந்த ஆச்சாரியாரின் வழிகாட்டுதலின் கீழ் அச்செயல்களை முழுமுதற் கடவுளுக்காக செய்தான் என்றார். பின்னர் அவன் இறைவன் மீதான தூய அன்பில் தொண்டு செய்யும் நிலைக்கு படிப்படியாக உயர்வடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. முடிஞ்சு போச்சா? முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இல்லையா?
லிஸ்ட் 3 பிரைமரி எனர்ஜிஸ் ஆஃப் த லார்ட். என்னென்ன 3 எதை படித்தோம் இப்போ நிலைகள்? சாதனா பக்தி, ம் பாவ பக்தி, பிரேம ம் பக்தி. எஸ். List the 3 primary energies. Define Mahatma and Duratma. மகாத்மா ஆ மகாத்மா கிருஷ்ணர், ம் துராத்மா மேபி ஹியூமன்ஸ் மாதாஜி, நம்ம இதில் இப்போ மாயாவதி. ஆத்மாக்கள் மேபி. நம்ம இங்கே படிக்கல இல்லையா அந்த மாதிரி ஒன்றும். துராத்மா தெரியல. படிக்கணும். சரி, அப்படி வச்சுக்கலாம். தெரிஞ்ச வரைக்கும் வச்சுக்கலாம். பார்க்கலாம். சம்ஸ்கிருதம் மற்றும் ஆங்கிலத்தில் 3 விதமான துயரங்களை சொல்லுங்கள். துயரம்னா பொதுவா இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோயதான் மாதாஜி நம்ம துயரம்னு நினைக்கிறோம் பொதுவா. ம் ம் ஆனா 3 விதமான துயரம். அத்தியாத்மிகா, அதி பௌதிகம், அதி தெய்வீகம், அந்த மாதிரி Yes. கரெக்ட், அது இருக்கலாம். அதேதான். அத்தியாத்மிகம், அதி பௌதிகம், அதி தெய்வீகம். எஸ் மாதாஜி. correct. அப்புறம் நியம கிரகத்தின் 2 அர்த்தங்களை சுருக்கமாக சொல்லுங்கள். நியம கிரகம்னா என்ன? The two meanings of நியம கிரகம். நியம கிரகம். சரி, இது கண்டுபிடிச்சிக்கோங்க. அதுக்கு ஆன்சரு இங்கே எனக்கு ஞாபகம் வரல இப்போ. 3 வகையான அத்தியாயங்களை பட்டியலிடுங்கள். லிஸ்ட் 3 kinds ஆஃப் அத்தியாகைஸ். அத்தியாகை அதான் அத்தியாமிகா, அது சொன்னீங்கல்ல மாதாஜி, அது 3. அது முடிச்சு சொல்லணும் இல்லை? அத்தியாத்மிகா, அதி தெய்வீகம், அதி பௌதிகம். பௌதிகம். கரெக்ட். நான் யூஸ்வலாக ஆன்சர் எழுதி வச்சுடுவேன். இன்னைக்கு அதை பண்ணதை வச்சுட்டேன் அதில். ஓகே, நான் நெக்ஸ்ட் கிளாஸில் நான் அதுக்கு ஆன்சர் சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பார்த்துட்டுருங்க. ஓகே மாதாஜி. ஓகே, இதோட கிளாஸை முடிச்சுடலாம். இன்னைக்கு சாப்டர் 2ஓட ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர் தான் இதுவும். ஒவ்வொரு சாப்டர்லையும் என்ஓடியில் பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே தெரிஞ்சது தான். இந்த சாப்டரில் முதல்ல முக்கிய சாராம்சம் என்ன? 4 டைப் ஆஃப் இது பிராமணர்கள், அடுத்தது சத்திரியர்கள், சூத்திரர்கள். ஓகே, வைசியர்கள் அண்ட் சூத்திரர்கள். பிராமணர்கள்லாம் என்ன பண்ணணும்? அவள் வேதங்கள்லாம் படிக்க முடியும் அவளுக்கு. அதனால தான் இப்போ கூட இன்னைக்கு தேதியிலையும் நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம்னா பிராமணர்களை கூப்பிடுறோம் இல்லையா? பண்டிட்லாம், சாஸ்திரிகள், குருக்கள்னு எதுக்கு கூப்பிடுறோம்? அவளை கூப்பிட்டு, ஏன்னா அவள்லாம் வேதம் படித்தவா, அவளுக்கு மரியாதை கொடுக்கணும். பிராமணர்கள்ங்கிறதுல அவளுக்கு வேதங்கள் தெரியும். அவங்கள மதிச்சாக்க நம்ம கடவுள் அணுகிறது நமக்கு கிட்டக்க நெருங்கிறதுக்கு நமக்கு அதெல்லாம் வழி இருக்குது. அதனால் இந்த பிராமணர்களை கூப்பிட்டுட்டு அவளுக்கு சாப்பாடு போடாமல் அனுப்பக்கூடாது யாருமே வீட்டுக்கு. பண்டிட்லாம் வீட்டுக்கு வராங்க இல்லையா? அவங்க வந்த உடனே வீட்டில் அவங்கள்ட்ட நம்ம எல்லா காரியங்களையும் செஞ்சு வாங்கிக்கணும். வாங்கிட்டு அவங்களுக்கு என்ன தட்சணை கேட்குறாங்களோ அந்த தட்சணையை யாருமே மறுக்காதீங்கோ, எல்லாருமே கொடுங்க அந்த பிராமணர்களுக்கு. கூட சொல்லியிருக்காங்க. ஆமாம், அவங்க கையில் காசு இருக்கா இல்லையாங்கிறத பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு நல்ல வழியில் நம்மளை கொண்டு போகிறதுக்கு அவங்கள கூப்பிட்டுருக்கிறதுனால அவங்களுக்கு மரியாதை, சோடச உபசாரத்தோடு அவங்கள அனுப்பணும். அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வெத்தலை பாக்கு கொடுத்து அரிசி, வாழைக்காய் இதெல்லாம் வச்சு கொடுத்தாக்க அவ்வளோ விசேஷம் பிராமணர்களை. எப்போதுமே ஒன்றுமே விசேஷம் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட எங்கேயாவது ஒரு பிராமணர் வந்தாக்க ஒரு மாதத்தில் 1 நாளைக்கு, மாதத்தில் 2 நாளைக்கு, எப்போ தோணுதோ 1 கிலோ அரிசி, 2 வாழைக்காய், கொஞ்சம் போகிற பைத்தம்பருப்பு ஒரு 1/2 கிலோ அதையும் பேக் பண்ணி அந்த பிராமணர்கிட்ட, சரி வீட்டுக்கு கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இந்த சிங்காரங்கள்லாம் பண்ண எங்கள் ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணேன்னு வச்சுங்க, எடுத்துன்னு போங்க, கோயிலில் போங்க. பிராமணர்கள் எத்தனை கோயில் குருக்கள்லாம் இருக்கா, ஏதாவது ஒரு குருக்கள்கிட்ட கொடுங்க. இதெல்லாம் நமக்கு நல்லது. அவர்களுக்கு இதுங்கிறத பற்றி கவலை இல்லை. நமக்கு நம்ம எந்த வெரைட்டியில் இருக்கோமோ, 4 தினசில் இருக்கோம் இல்லையா? எந்த வெரைட்டியில் இருந்தாலும் நமக்கு அது நல்லது. அவங்களுக்கு கொடுத்துருக்கிற இதை பண்ணணும் நம்ம. பிராமணர்களுக்கு அதுதான் அது. 2வது அடுத்தது வைசியர்கள்ங்கிறது, சத்திரியர்களுக்கு என்ன? அவளுக்கு போர் புரிதல் தான் அவளோட தொழில். சத்திரியர்கள்லாம் போல்ட்னஸ் ஜாஸ்தியாக இருக்கணும். அவங்களுக்கு தே ஆர் ஆல் த கார்டியன்ஸ் இல்லையா? இப்போ அர்ஜுனனை சத்திரியன், அவன் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு டர்போக்காக பயந்துன்னு ஒழிஞ்சு நிற்கிறேங்கிறான். அவன் பாசத்தில் ஃபேமிலி எல்லாம் அப்படி அதே அப்படின்னு ஃபீல் பண்ணுறான். அந்த மாதிரி பண்ணுவாளா ஒரு சத்திரியனாக இருந்துட்டு?
அதை தான் இன்டைரக்டாக அவன்கிட்ட சொல்லி கடைசியில் புரிய வைக்கிறார் கிருஷ்ணர். புரியுறதா? ஸோ அர்ஜுனன் வந்து அதனால தான் சத்திரியன் வந்து போர் புரியறதுக்கு அவன் ஓகேன்னு அவர் சொன்னதுனால தான் நான் எல்லாரையும் நீ சொல்கிற மாதிரி நான் இது உன்னை ஏமாத்தலை, எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், அவளெல்லாம் ஏற்கனவே மூலியமாக சாகடிச்சுட்டேன், நீ சும்மா ஜஸ்ட்டு வெப்பன். அதுக்கு என்ன சொல்லணும், அந்த வெப்பனுக்கு என்ன சொல்லுவோம், லாஸ்ட் சாப்டர் கருவி வருமே, கருவி கருவிக்கு. அதுக்கு என்ன கருவிக்கு அதுக்கு என்ன ஒரு வார்த்தை இருக்குமாம்மா? சரி, அவனை நீ ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இரு போகிறோம் அப்படின்னு அவனுக்கு சொல்லி கொடுக்குறா. அது மாதிரி ஸோ ஒருத்தருக்கும் அதே மாதிரி வைசியர்கள் என்ன பண்ணோம், அவள் வந்து பண்டமாற்று வியாபாரம்னு அந்த காலத்தில் பண்ணியிருந்தா. அவள் வந்து இப்போவும் அது நடந்துட்டுருக்கு. பண்டமாற்றுன்னு பண்ணாத, அவள் வந்து எல்லாத்தையும் வாங்கி இந்த நிலத்தில் விளையிறது இல்லையா, அதெல்லாத்தையும் எடுத்து வாங்கி விற்று இந்த பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளெலாம் வைசியர்கள். அப்புறம் சூத்ரர்கள்ங்கிறது அவள்லாம் லேபரர்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குது. இப்போ சூத்ரர்கள் நானும் பிராமணர்கள் மாதிரி படிப்பேன் அப்படின்னு போனாக்கா அது சரியாக வரும்போதே வராது. அதனால் அவங்கவங்களுக்கு விதிக்கப்பட்ட இதை வந்து அதை கரெக்டாக பண்ணினாலே இதாகும். அந்த சைக்கிள் வந்து கரெக்டாக வரும். அது பிராமணர்கள் இந்த மாதிரி படித்தாக்க என்ன ஆகும், மழை வரும். மழை வந்ததுன்னா என்ன ஆகும், அடுத்த வாழ்க்கெல்லாம் உங்களுக்கு நிலத்தில் தண்ணி கிடைக்கும், விவசாயம் நல்லா பண்ண முடியும். அது பண்ணினா வைசியர்களுக்கு இது கிடைக்கும். நம்ம இதெல்லாம் பகவத்கீதையில் படிச்சிருக்கோம். அதே தான் நான் அன்னாத் சொல்ல பவதி அதே தான் மாதாஜி. ம் அது அப்படி நம்ம இதெல்லாம் எதுக்கு நான் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, உங்களுக்கு கேள்வி கேட்டானாக்க இதெல்லாம் நீங்கள் சொல்லணும். நீங்களாம் இதில் இந்த பாடத்தில் நம்ம படிக்காட்டாலும் நாங்கள் பகவத்கீதையில் படிச்சிருக்கோம், பாகவதத்தில் எனக்கு இது மாதிரி தெரியும் அப்படின்னு நீங்கள் அதை கொண்டு சேர்த்து எழுதணும். கம்பேரிசன் பண்ணி ஒப்புமை பண்ணி கொடுக்குறோம். ஓகேயா? அதுக்காக அந்த பாயிண்ட் எல்லாம் சிலதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 4 பிரிவுகளுக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. ஓகே, இந்த சாப்டர் இதோட முடிஞ்சிருச்சு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியவஜ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கி ஜெய். ஷீலா பிரபுபாதா கி ஜெய். நாமதாஸ் ஹரிதாஸ் நாமதாஸ் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. தேங்க்யூ யூடியூப் மாதாஜி. பண்ணிட்டுமா, யூடியூப் ஸ்டாப் பண்ணிடுறேன்.